எல்லாருக்கும் வணக்கம். திருப்பதி சாமி குடும்பம், இது ஆனந்தம் படத்துக்கு முத வச்சிருந்த டைட்டில் இதுதான். ஃபஸ்ட்டு படத்துக்காக டைட்டில் வச்சு டிசைன்லாம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்னென்னா, அந்த குடும்பம் இந்த வார்த்தை தேவையா, படமே வந்து சார்பான படம் தான், கொஞ்சம் மாற்றலாமே சொல்லி ஃபீல் பண்ணி, ஆனால் ரொம்ப நாள் அதான் டைட்டிலாகவே இருந்துச்சு. அப்போ வந்து வேற ஒரு ப்ரொடியூசர் அதுக்கு. அப்புறம் சவுதி சார்கிட்ட போனதுக்கு பிறகு ஆனந்தம் விளையாடும் வீடு அப்படி ஒரு டைட்டில் சொல்லி, சார் ரொம்ப நல்லா இருக்கியா வையின்னு சொல்லிட்டாரு. பார்த்தா ரிஜிஸ்டர் பண்ண போனப்போ தான் தெரிஞ்சது, அந்த டைட்டில் ஆல்ரெடி சேரன் சார் வந்து வேற ஒரு ப்ரொடியூசருக்காக ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தாரு. சார் நீங்கள் படத்துக்கு ஃபஸ்ட்டு கதையெல்லாம் ஓகே பண்ணி டைட்டில் ஓகே இல்லைன்னா சார் எதாவது தப்பாக நினைப்பாரா, இதை பற்றி எப்படி சொல்கிறது, ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சார் பார்வைக்கே போகாமல் நாங்கள் போய் ஃபஸ்ட்டு சேரன் சார் அந்த டைட்டில் வாங்கிடலாமே சொல்லி நான் வந்து எடிட்டிங் ரூமில் சேரன் சார் அப்போ இருந்தார். அப்போது சார்ட்டு வந்து கேட்டேன். அவர் அப்போ வந்து இது என் கையில் இல்லை, வேற ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இருக்குது, அவர்கிட்ட போய் பேசுங்கன்னாரு. அது பெரிய ஒரு, ஏன்னா ஒரு கதை சொல்லி ஓகே பண்ணது பிறகு டைட்டில் இல்லைன்னு சொன்னால் தப்பாயிடுமோன்னு ஒரு பதட்டம், பயம், அதில் ஒரு படம் நின்றுமோன்னு ரொம்ப பதறுவோம். சார்னு அந்த ப்ரொடியூசரை போய் பார்த்தப்போ, இல்லை சார் நான் ஆல்ரெடி அந்த படத்துக்காகனு ஒரு பெரிய செலவு பண்ணியிருக்கேன், அந்த படம் எடுக்கணும்னு மூடில் இருக்கேன், ஸோ போய் பார்க்கலாம் கொஞ்சம் நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லி சொன்னார். அப்படியே தள்ளி போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் திடீர்னு சடனாக வந்து நான் டிஸ்கஷன் ரூமில் லைட்டாக சின்னதாக மதிய நேரத்தில் சின்ன கேப்பில் விட்டு எந்திரிச்சு இப்படி பார்க்குறப்ப பார்த்தா அந்த ஆனந்தம் விளையாடு வீடு மேலே வந்து விளையாடு வீடை மறைச்சி ஒரு பேப்பர் கிடந்துச்சு, ஆனந்தம் மட்டும் கண்ணில் தெரிஞ்சது. இதுவே நல்லா இருக்க, இது நம்ம எடுத்துக்கலாமே, ஏன் நம்ம வந்து இந்த டைட்டிலுக்காக இவ்வளோ தூரம் ஒருத்தங்களை போய் கேட்கணும், சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாருக்கு இந்த டைட்டில் சொல்கிறதுக்கு முன்னாடி இது ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்களா போய் பார்த்துட்டு வாங்கின அசிஸ்டன்ஸ் அனுப்புனேன். அப்போ வந்து மணிரத்னம் சார் வந்து ஆனந்தம் படம் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காரு. ஆனால் அதோடைய டைமிங் வந்து 2 நாளைக்கு முன்னாடி, ஒரு நாளைக்கு முன்னாடி தான் முடிஞ்சிருக்கு. மறுபடியும் ரீரிஜிஸ்டர் பண்ணணும். சரி இது வந்து யார்கிட்டையும் கேட்க வேணாம், சார்ட்ட போய் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடுவோன்னு. சார் இந்த மாதிரி டைட்டிலில் மட்டும் சின்ன ஒரு சேஞ்சஸ் சார், ஒரு டைட்டில் என்னாச்சியான்னு கேட்டார். சார் எப்படி பேசுறாருன்னு பாபு சாருக்கு தெரியும். என்ன விஷயம் சொல்லிட்டு இப்படி மீசை பிடிச்சே கேட்பார் சார். சார்கிட்ட சொன்னேன், சார் இந்த மாதிரி பிளைனாக எப்பயுமே ஒரு பொருளை விற்கக்கூடாது, 2-3 பில்டப் பண்ணி தான் சொல்லணும். சூப்பர் குட் ஃபிலிம்ஸ், ஆர்பி சௌத்ரியின் ஆனந்தம் எப்படி சார் இருக்குன்னு கேட்டேன். அதான் இப்போ இங்கே இல்லை வையாடிட்டார். ஏன்னா தொடர்ந்து அப்போ படங்கள் கொஞ்சம் கண்டினியூவாக போகாமல் இருந்துச்சு கம்பெனியில். அப்போ அது வந்து எங்கள் குடும்ப பேர் வந்து திருப்பதி மளிகை, திருப்பதி நெல்மண்டி, திருப்பதி லாரி சர்வீஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால, திருப்பதி மளிகை அதெல்லாம் இருக்கிறதுனால நான் திருப்பதி சாமி குடும்பம்னு வச்சுருந்தேன். இப்பயும் இந்த டைட்டில் வேற எங்கேயும் போகல, என்னுடைய குடும்பத்துக்கு தான் வந்திருக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, என்ன டைரக்டர் ஆக்குனதில் மிக முக்கியமான பங்கு பாபு சாருக்கு. என்னை கொண்டு போய் சவுதி சார்கிட்ட வந்து, சார் இவர் ஒரு கதை வச்சிருக்காருன்னு என்னை வந்து ராஜகுமாரன் சார் சொல்லி பாபு சார் கூட்டு போய் என்னை அவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சார். அவர் தான் என்னை வந்து சார்கிட்ட வந்து டைரக்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு கதை சொல்ல வச்சதே பாபு சார் தான். முழுக்க எனக்கு அப்போ வந்து பாபு சார் தான் எனக்கு மேனேஜர். அப்போ நிறைய பேர் வந்து சவுதி சார் கண்ணில் படுறதை விட பாபு ராஜா கண்ணில் பற்ற மாட்டோமா அப்படின்னு சொல்லி சூப்பர் வாசல் நின்றுட்டு இருப்பாங்க. அவ்வளோ தூரத்துக்கு அப்போ வந்து இந்த கம்பெனியில் அவர் வந்து சவுதி சார் வந்து அவ்வளோ நம்புவார். அவரும் அப்படி தான் ஒர்க் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்கிற வரைக்கும் அங்கே வந்து நகர மாட்டார். எடுத்தாச்சு அங்கே இப்போ தான் போவார். எனக்கெல்லாம் படம் பண்ணும்போது என்னடா இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாரு, எனக்கு கோபமாக வரும். நான் ஒரு நாள் கூப்பிட்டு கேட்டேன். நானும் ஃபுல்லாக நான் இந்த வேலைக்காக மட்டும்தான் இருப்பேன், நான் எப்படா ஷார்ட் எடுப்பேன்னு தான் நானும் ஏங்குறேன். அதனால் நான் என்னால் லேட்டாக போகிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு நாள் கோவத்தில் பாபு சார் கூப்பிட்டு கேட்டேன், பாபு சார் இந்த ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்துட்டு நீங்கள் வந்து சாருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறது மட்டுமே உங்களுடைய மாபெரும் வேலையாக நீங்கள் நினைக்கிறீங்க. இவ்வளோ சின்சியராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ஓகே, ஆனால் நான் ஃபர்ஸ்ட் ஷாட் உங்களுக்கு முன்னாடி ஒன்று எடுப்பேன். நீங்கள் போனது பிறகு திருப்பி ஒரு ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்க மாட்டேன்னு உங்களுக்கு என்ன நிச்சயம். அதனால் தயவு செஞ்சு என்ன அந்த துரத்தாதீங்க, என்ன பாஸ் பண்ணாதீங்க, நான் முழுமையாக இதில் மட்டும்தான் இருக்கேன் சொல்லி சண்டை, ஃபஸ்ட்டு படத்துக்கு சண்டையெல்லாம் போடுவேன் அவரோட அப்போவே. ஆனால் அவரும் படத்துக்காக சண்டை போடுவார், அவ்வளோ நேர்மையாக அவரும் ஒர்க் பண்ணுவார். இவ்வளோ சின்சியரான ஒரு ஆள் சவுதி சாருக்கு அமைஞ்சதுங்கிறது எத்தனை படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர். அங்கே சவுதி சார் பையனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நான் பேப்பரில் ஒரு ஆடு கொடுத்தேன். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். அதுதான் ஜீவா படத்துக்கு நான் கொடுத்த ஆடு. அது மாதிரி பாபு சார் வந்து எத்தனையோ வேற வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ படங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் சைடில் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் பசங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. 2 பேர் மேடையில் பேசும்போது தெரிஞ்சது, அந்த பசங்க வந்து பொழைச்சி வந்துடுவாங்க, நீங்கள் கண்டுக்கவே வேணாம். அதுக்கான எல்லா தகுதியும் அவங்ககிட்ட இருக்குது. அவர் மட்டும் இல்லை, குடும்பம்னு சொன்னதில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. முக்கியமாக சுரேஷ் டைரக்டர். ஆனந்தம் படம் வந்து நான் யார் ப்ரொடியூசர்னு தெரியாதப்பயே ஒரு 40 நாள் போய் நான் வந்து
மதுரையில் டிஸ்கஷனில் என் ஃப்ரெண்ட் ரூம் உடைய அக்கா அவங்க வீடு அங்கே பக்கத்தில் ஒரு ரூம் எங்களுக்காக கொடுத்தாங்க. ஒரு 5 பேர் உட்காந்து அங்கே வந்து கதை பண்ணோம். அதில் சுரேஷ் வந்து முக்கியமான ஆள். சுரேஷ் வந்து அவ்வளவு சீன் சைடில் வந்து அந்த படத்தில் முக்கியமான 2-3 டைலாக் சைட்லையும் சரி, சீன் சைட்லையும் சரி, ஒரு சீன் எப்படி ஓப்பன் பண்ணுங்கிறதுலேருந்து ரொம்ப முழுமையாக பக்காவாக வேலை பார்ப்பார். அதுக்கப்புறம் நான் படம் ஆரம்பிக்கும் போது அவர் வந்து தரணி சார்ட்ட போய் ஏதோ படத்துக்காக போயிட்டாரு. தூள் படத்துலேயே சம்திங் ஏதோ, அப்போ தூளோ தில்லோ ஏதோ சம்திங் ஏதோ படம், அப்போ அந்த படத்தில் ஒர்க் பண்ண போயிட்டாங்க. தரணி சாரும் இந்த மேடைக்கு வந்திருந்தாலும் அவரும் அதான் சொல்லுவார். மகாராஜன் படத்தில், வல்லரசு படத்துலேயும் அவர் ஒர்க் பண்ணார். நாங்களே அவரை வந்து ஏதாவது நல்ல ஒரு டெக்னிக்கான ஒரு சீனு, இல்லாட்டினா ஒரு ஹீரோ தப்பிக்கிற மாதிரி ஒரு சீன்னா இது சுரேஷ் கூப்பிடலாமான்னு நாங்கள் சொல்லுவோம் டிஸ்கஷன்லேயே. அந்தளவுக்கு வந்து என்னென்னா நிறைய அந்த நல்லா பேசுவார். ஹிந்தி படங்களுக்கெல்லாம் போய் பேசி ப்ராக்டிஸ் இருக்கிறதுனால சுரேஷுக்கு வந்து பர்டிகுலராக நான் வந்து இந்த இடத்துல நான் இன்னைக்கு பாரதிராஜா சார் ஒரு இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த விழாவுக்கு தான் நான் உண்மையிலே வந்து ரொம்ப நாளாக சாரோட ஃபாலோஅப்பில் இருந்தேன். கண்டிப்பாக வரணும்னு சொல்லி பர்சனலாகவே கூப்பிட்டாங்க. சார் வாழ்த்துக்கள் சார், நான் இங்கே இருந்துகிட்டே உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன். என்ன நீங்கள் எத்தனையோ இயக்குநர்களையும் எத்தனையோ புதுசாக டெக்னீஷியன்ஸையும் உருவாக்குறதுக்கான ஒரு இன்ஸ்டியூட் நீங்கள் தொடங்குறீங்க. ஆனால் நான் உருவாகி வந்த இடம் இது, அதனால தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு வர முடியலை. இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒரு அதாவது எத்தனையோ படங்களுக்கு வந்து என்னென்னா அவர் மிச்சம் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி அவர் பேசும்போது வந்து அந்த அவர் படத்துக்கு ஒரு பாதியில் பசங்களை வச்சு படம் பண்ணும்போது நிற்கும்போது ஒரு மனநிலை எப்படி இருந்திருக்குன்னு எனக்கு தெரியும். அது ஒரு ப்ரொடியூசராக ஒரு ஒரு அப்பாவாக நெஜ அப்பா பாதி கொண்டு போன விஷயத்த படத்தில் அப்பாவாக நடிக்கிற ஒருத்தர் அடுத்த பாதி கொண்டு போயிருக்காரு. நன்றி. இப்போல்லாம் ஒரு மேடைக்கு வந்தால் சுற்றிலும் எங்கே பார்த்தாலுமே எனக்கு தெரிஞ்ச, எனக்கு ரொம்ப பிடிச்ச, மனசுக்கு நெருக்கமானவங்களாக தான் இருக்காங்க. இந்த படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் சுரேஷ்னு ஒரு பையன், அவன் தான் எனக்கு இப்போ தண்ணி கொடுத்தான். அவன் எங்கள் ஆஃபீஸ் பாய். எங்கள் ஆஃபீஸ் பாயாக இருந்த மேக்ஸிமம் பசங்க எல்லாமே இப்போ ஏதோ ஒரு அடுத்த கட்ட டைரக்டர்ஸ்கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவோ அசோசியேட் டைரக்டராகவோ இருக்கிறத நான் பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா சடனாக வந்து இந்த பையன் வந்து ஒரு நாள் சொன்னால், சார் நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன் சார்னு வந்து கொடுத்தான். இன்னொரு ஆஃபீஸ் போயிட்டு, டே என்னடா கவிதைலாம் எழுதுவானான்னு கேட்டேன். இல்லை சார், என் கதை விகடனில் வந்திருக்குல்ல, அன்றைக்கி தான் சார் கவிதையும் வந்துச்சுன்னா. இப்படி என்னுடைய ஆஃபீஸ் பாய் டிரைவர்ஸ் எல்லாருமே கூட கவிதை எழுதுவாங்க, கதை எழுதுவாங்க. அப்படி தான் அதுக்கு அடுத்த கட்டத்தில் ஒவ்வொரு டைரக்டர்ஸ்ட்டையும் பாலாஜி சார்ட்ட ஒருத்தர் இருக்கார், அது மாதிரி ஒவ்வொரு டைரக்டர்ட்டையும் பன்னீர்செல்வத்திட்ட ஒருத்தர் இருக்கார், அது மாதிரி போயிடுறாங்க. அதுதான் வளர்ச்சி, அதுதான் சந்தோஷம். இந்த விழாவில் முழுமையாக இருக்கும்னு நினச்சேன். இருந்தாலுமே ஒரு சின்ன அடுத்த கட்டமாக ஒரு சின்ன விஷயத்துக்காக போகிறதுனால நான் இடையிலே பேசிட்டேன். இது என்னுடைய மேடை, என்னுடைய விழா. அந்த பசங்க பற்றி நீங்கள் யோசிக்கவே வேணாம், இந்த படத்தை பற்றி யோசிக்க வேணாம். இது மிக சிறப்பாக வரும், நம்புங்க. நீங்கள் யாராருக்கோ பார்த்த வேலை உங்களுக்கும் அது நடக்கும். நன்றி, வணக்கம்.